ஸோ இந்த பிளாட்டினால எவ்வளோ டாப் ஸ்பீட் நீங்கள் போயிருக்கீங்க? 135 நீங்கள் போயிருக்கீங்க. என்னப்பா சொல்ற? இல்லை எனக்கு தெரியல, வரவன் போகிறவன்லாம் 140ன்றீங்க 150ன்றீங்க, நெத்தியில் வேற எழுதி விட்டிருக்கான்னு எனக்கு தெரியல ப்ரோ. நான் போறேன் எனக்கு வேணாம். இதில் எப்படிங்க 135 போவீங்க? R15 கூட போட்டி போட்டேன் ப்ரோ. R15 கூட போட்டி போட்டீங்களா? ஸ்பீடா மீட்டர் 120 தாங்க இருக்கு. 120 ஸ்பீடா மீட்டர் கழட்டி வச்சுட்டு R15 கூட போட்டி போட்டேன். R15 மிந்திட்டேன் நான். ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா? ப்ரோ நிஜமா சொல்றேன், நீங்க எவ்வளவு டாப் ஸ்பீட் போயிருக்கீங்க? 135 பிளாட்டினால தம்பி வந்து போயிருக்காரு. ரெக்கார்டு எழுதி வச்சுக்கோங்க. R15 ஓட்ட கிடைச்சிருக்கீங்க. வேற ஏதாவது ஹிஸ்டரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? முன்னாடி ஓட்ட இல்ல அது R15 போதும்.